ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ஜேஎன்ஜி. இது நமது சேனல் jeyansocial. இன்னைக்கு நம்மளுடைய டாபிக் என்னென்னா லைட்னிங், அதாவது மின்னல். இடி மின்னல் மூலமாக இந்தியாவில் ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் இறக்குறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இவங்களை இப்படிப்பட்ட இறப்பிலிருந்து பாதுகாக்க முடியுமா? இதுக்கு கிளைமேட் ரெசிலியன்ட் அப்சர்விங் சிஸ்டம்ஸ் ப்ரொமோஷன் கவுன்சில் என்ன மாதிரியான சஜஷன் சொல்கிறாங்க? அடுத்து இந்தியாவில் லைட்னிங்னால எவ்வளோ பேர் இறந்துருக்குறாங்க? இதில் உள்ள மூட நம்பிக்கைகள் என்ன? இதெல்லாம் தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் படக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். சரி, நம்ம டாபிக் உள்ள போகலாம். பொதுவாக இயற்கை பேரிடர்களில் பல வகைகள் இருக்குது. அதில் குறிப்பாக இந்த லைட்டனிங்னால் இந்தியாவில் 1000க்கும் மேற்பட்ட மக்கள் ஒவ்வொரு ஆண்டும் இறக்குறாங்க. இப்போ நீங்கள் வெளி பகுதிகளெலாம் நீங்கள் போகும்போது பார்த்துருப்பீங்க, ஒரு பெரிய பனை மரம் அல்லது தென்னை மரம் இதெல்லாம் கொண்ட பகுதி கரிஞ்சிருக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு பக்கத்துலலாம் ஏட்டம் கேட்டால் அங்குள்ள கிராமத்து மக்களெல்லாம் ஈஸியாக சொல்லுவாங்க, தம்பி இடி தட்டிட்டு அதனால தான் இது இப்படி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து இன்னும் பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம மொட்டை மாடியிலலாம் மழை வரும்போது போய் குளிக்க போவோம். அப்போவும் சொல்லுவாங்க, இந்த தலைப்பிள்ளையை தான் இடி பாதிக்கும், அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மேலே போய் குளிக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. அடுத்து மின்னல் வரும்போது மெயினாக நம்ம வெளிப்பகுதியை பார்க்கும்போது சொல்லுவாங்க, கண் உங்களுக்கு பாதிக்கப்படும், அதனால் மின்னலெல்லாம் பார்க்காதுங்கன்னு. ஆமாம், கண்ணு கண்டிப்பாக அளவுக்கு அதிகமான வெளிச்சம் வர்றதுனால கண்ணுக்கு பாதிக்கப்படும். ஆனால் இந்த லைட்டனிங் அல்லது மின்னல் பொதுவாக தலைப்பிள்ளை மட்டும்தான் தாக்குமாங்கிறது தான் அதெல்லாம் மூட நம்பிக்கை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வீட்டில் 4 பேர் குளிச்சுட்டு இருக்காங்கன்னா அதில் மூத்த பையனை மட்டும், தம்பி நீ நில்லுப்பா, மற்றவங்களாம் போ அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒன்றை மட்டும்தான் நான் தாக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டெல்லாம் அது வராது. அடுத்து இன்னும் பார்த்தீங்கன்னா, இந்த லைட்னிங்லேருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு பொதுவாக ஒரு கூடு போன்ற அமைப்பில் நம்ம இருக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதாவது திறந்த வழியில் நம்ம இருக்கக்கூடாது, குறிப்பாக மரங்களில் இருக்கக்கூடாது, மரம் பக்கத்துலலாம் நிற்கக்கூடாது. ஏன்னா உயரமான பில்டிங் அல்லது மரம் இந்த சைடில் தான் அந்த லைட்னிங், அந்த கரண்ட் அளவுக்கு அதிகமான கரண்ட் ஈஸியாக டிஸ்சார்ஜ் ஆகும் கிரவுண்டு மூலமாக. அதாவது புவியின் சர்ஃபேஸில் அது டிஸ்சார்ஜ் ஆகும். அதனால் அதை தவிர்க்கணும். ஆனால் அதே நேரத்துக்கு இந்த பஸ்ஸு போன்ற அமைப்பில் நம்ம இருக்கும்போது அந்த எக்ஸஸ் அளவுக்கு அதிகமான கரண்ட் அந்த பஸ்ஸில் டிஸ்சார்ஜ் ஆகி அப்படியே கிரவுண்டில் இறங்கும்போது அது அவுட்டர் சர்ஃபேஸில் தான் நடக்கும் அந்த நிகழ்வு. நம்ம உள்ளே இருக்கும்போது நமக்கு அது பாதுகாப்பு தான். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு இரும்பு சர்ஃபேஸ் எல்லாம் நம்ம தொடர தவிர்க்கணும் அந்த நேரங்களில். சரி, லைட்டனிங்னா என்ன? இப்போது இந்த ஒரு மேகம், அதாவது மழை கொடுக்கக்கூடிய மேகம் இருக்கலாம், அது பெரிய கூட்டமாக இருக்கும்போது அதோடைய உயரம் கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர்லேருந்து 12 கிலோமீட்டர் உயரம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த மேகக்கூட்டத்தின் மேற்பகுதி பாசிட்டிவ் சார்ஜ், அதாவது நேர் மின்னூட்டமும், கீழ்ப்பகுதி நெகட்டிவ் சார்ஜ், அதாவது எதிர் மின்னூட்டம் அடையுது. அதே நேரத்துக்கு அந்த பெரிய மேகக்கூட்டத்தின் கீழ்ப்பகுதியில் உள்ள எர்த் சர்ஃபேஸ், புவியின் புறப்பகுதி பாசிட்டிவ் சார்ஜ் அடையுது. இதனால் அந்த மேகக்கூட்டத்தின் கீழ்ப்பகுதியில் உள்ள நெகட்டிவ் சார்ஜும் புவியின் சர்ஃபேஸில் உள்ள பாசிட்டிவ் சார்ஜும் ஒன்றுக்கொன்று அட்ராக்ட் பண்ணி தன்னை சமநிலைப்படுத்திக் கொள்ள முயற்சிக்கும். இதனால் அந்த பகுதியில் உள்ள காற்றில் சில மாறுதல்கள் ஏற்படும். இந்த பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் சார்ஜ் வேகமாக மோதும் போது மிகப்பெரிய சவுண்டோடி கூடி அதிக அளவு எலக்ட்ரிக் சார்ஜ் டிஸ்சார்ஜ் ஆகும். இந்த நிகழ்வு எப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, மிக வேகமாக மிகப்பெரிய மேகக்கூட்டத்துக்கு இடையே நடக்கிறதுனால இந்த அளவுக்கு அதிகமான கரண்ட் இந்த வளிமண்டலத்தில் டிஸ்சார்ஜ் ஆகும். அதில் ஒரு பகுதி அப்படியே எர்த்தை நோக்கி கீழே வரும், அதாவது பூமியை நோக்கி கீழே பூமியில் உடைய சர்ஃபேஸில் கீழே இறங்கும். இந்த நிகழ்வுனால தான் இடியும் மின்னலும் ஒரே நேரத்தில் தோன்றினாலும் அந்த மின்னலுடைய வேகம் மிகவும் அதிகமாக இருக்கும். இதுக்கு முக்கிய காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒளியின் திசைவேகம் 3 லட்சம் மீட்டர் பெர் செகண்ட், அதாவது ஒரு வினாடிக்கு 3 லட்சம் மீட்டருங்கிற வேகத்தில் அது நம்மளை அடையும். ஆனால் ஒளியின் திசைவேகம் 330 மீட்டர் பெர் செகண்ட் தான். இதனால் இடி மின்னலும் ஒரே நேரத்தில் தோன்றினாலும் நம்ம முதல்ல மின்னல் தான் பார்க்குறோம். சில நிகழ்வில் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய ஒளியுடன் கூடி மின்னல் வரும்போது நிறைய பேர் கண்ணை மூடுறது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நேரத்தில் காதை முடிக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அந்த மின்னலுடைய வேகம் எவ்வளோ பிரகாசமாக இருந்தோ அதே அளவுக்கு மிகப்பெரிய இடி வரப்போகுதுங்கிற மாதிரி தெரியும். இந்த இடி மின்னலிருந்து மக்களை பாதுகாக்கிறதுக்காக கிளைமேட் ரெசிலியன்ட் அப்சர்விங் சிஸ்டம்ஸ் ப்ரொமோஷன் கவுன்சில்ங்கிற அமைப்பு சில சஜஷன் சொல்கிறாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடி மின்னல் இந்தியாவில் குறிப்பிட்ட காலத்தில் குறிப்பிட்ட நிலப்பகுதி, அதாவது ஜியோகிராஃபிக்கல் ஏரியாவில் ஒரு குறிப்பிட்ட பேட்டர்னில் தான் வருது. அதாவது கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாக ஒரு மின்னல் வந்திருக்குதுன்னா அதே மாதிரி தான் அடுத்த சில ஆண்டுகள் கழித்து கிட்டத்தட்ட அதே பகுதியை தாக்குது. இதனால் ஏர்லி வார்னிங் சிஸ்டம், அதாவது இடி மின்னல் வர்றதுக்கு அது தொடர்பான ஏர்லி வார்னிங் நம்ம கொடுக்கணும். யாருக்கெல்லாம் மெயினான்னு பார்த்தீங்கன்னா, அந்த திறந்த வெளியில் இருக்கக்கூடிய மக்கள், இந்த ஃபார்மர்ஸ், அடுத்து அதாவது விவசாயிகள், அடுத்து இந்த கால்நடைகளை மேய்ச்சலில் ஈடுபடுகிறவங்க மற்றும் குழந்தைகள். அடுத்து லோக்கல் ஆக்ஷன் பிளான் நமக்கு வேணும். இந்த ஆக்ஷன் பிளானுடைய முக்கியத்துவம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இடி மின்னல் வரக்கூடிய காலகட்டங்களில் நம்ம என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கணும், அந்த இடி மின்னல் வரும்போது அந்த சூழலில் நம்ம என்ன மாதிரியான ப்ரிகாஷன் மெத்தட், அதாவது தடுப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடணும். இது தொடர்பான ஒரு பிளான் லோக்கல் மக்கள் அவங்களுக்குள்ளேயே ஏற்படுத்திக்க வேண்டிய ஒரு முக்கியமான பிளான். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த
லைட்டனிங் அரஸ்டிங் டிவைசஸ், அதாவது நம்ம பெரிய பெரிய உயரமான கட்டிடங்கள் அல்லது பழங்கால இந்த கலைநய மிக்க கட்டிடங்கள், பெரிய பெரிய மாளிகைகள், இதிலெல்லாம் லைட்டனிங் அரஸ்டிங் சிஸ்டம் வந்து மெயினாக வைப்பாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இடி மின்னல் வந்து உயரமான கட்டடங்களை தான் மெயினாக தாக்கும். அதனால இந்த டிவைசஸ் பொதுவாக பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பியில் ஒரு 3 குச்சி அல்லது 4 குச்சி நீண்டு நின்ன மாதிரி ஒரு பெரிய ஒரு சின்ன ஈட்டி மாதிரி இப்படி இருக்கும். அதுடைய கீழ் அதுலேருந்து அப்படியே ஒரு லைன் வந்து, அதாவது ஒயர் வந்து அப்படியே கிரவுண்டில் கனெக்ட் ஆகிருக்கும். மேலேருந்து கீழே வர வந்து கிரவுண்டில் கனெக்ட் ஆகிருக்கும். இடிமின்னல் வரும்போது இந்த லைன் எல்லாம் தொற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எக்ஸஸ் சார்ஜ் வந்துன்னா அதில் அப்படியே டிஸ்சார்ஜ் ஆகி கிரவுண்டில் இறங்கிடும். இந்தியாவில் ஆண்டுதோறும் லைட்னிங் அண்ட் தண்டர், அதாவது மின்னல் மற்றும் இடி காரணத்தினால பல கால்நடைகள் இறக்குது, பல மக்கள் இறக்குறாங்க, பல மரங்கள் கரிஞ்சு போகுது. ஏப்ரல் 1, 2019 மார்ச் 31, 2019 வரைக்கும் மட்டுமே இந்தியாவில் 1771 பேர் இறந்துருக்கிறாங்க இடி மின்னல் தாக்கத்தினால. கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் இந்தியாவில் இயற்கை பேரிடரினால 14,000 பேர் இறந்துருக்கிறாங்க. இதனால் அரசுக்கு இறந்தவங்களுக்கு இழப்பீடு தொகையாக கொடுத்ததுனால 359 கோடி இழப்பு ஏற்பட்டிருக்குது. ஏன்னா கடந்த ஆண்டில் இயற்கை பேரிடரினால இறந்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய இழப்பீடு தொகை வந்து 4 லட்சமாக கூடியிருக்குது இந்தியாவில். இயற்கை பேரிடரினால சில நிகழ்வுகளை நம்ம கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் சில தடுப்பு நடவடிக்கைகளை நாம் எடுத்தோம்னா நம் இறப்பு விகிதத்தை குறைக்கலாம். அதனால் மூட நம்பிக்கைகளை நம்ம வந்து ஃபாலோ பண்ணாமல் அரசின் அறிவுரைப்படி சில சிறந்த நடவடிக்கை எடுத்து இது போன்ற இழப்புகளை தவிர்க்க நாம் முயற்சிக்க வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் தெரியுங்க. மறக்காமல் லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து நம்ம சேனலில் பார்க்கணுன்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அருகிலுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம் போடக்கூடிய ஒவ்வொரு புது வீடியோவும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இது போல ஒரு நல்ல டிஸ்கஷனில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறும் உங்கள் நான் ஜெயன் ஜி. இது நம்ம சேனல் ஜெயன் சோசியல். பாய்.